வணக்கம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா, கனமழை பெய்யும் அப்படின்ற மாரி வானிலை மையம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, ஒரு சில மாவட்டத்தில வந்து அலர்ட் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா, கனமழை வந்து பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா, பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா விதமான டீட்டெயிலுமே பார்க்க போறோம். இது போன்ற வானிலை பத்தின முக்கியமான அப்டேட்டும், தமிழக அரசு அறிவிக்கிற முக்கியமான அறிவிப்புகள அடுத்த செகண்டே துல்லியமா தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து நீட்டிப்பதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி திருவள்ளூர், திருவண்ணாமலை, நீலகிரி, கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் டிசம்பர் 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தற்போதுக்கு அடுத்த 3 மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் வந்து மழை நீடிக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, திருவள்ளூர், திருவண்ணாமலை, நீலகிரி, கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருக்குது என்ற மாதிரி வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் தென் மாவட்டங்களில் வந்து கனமழை நீடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மழை நீடிச்சது அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இது போன்ற வானிலை பற்றின முக்கியமான அப்டேட்டை அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.